என்ன சாரம் பார்த்தோம்? சத்வகுணம் சுகத்தில் சேர்கிறது, ரஜஸ்குணம் ஆஹ் கர்மத்தில் சேர்கிறது, ஓகே. தமோ குணம் ஞானத்தை மறைத்து அஜாகிரதை அறியாமை அதுல சேர்கிறது. 3 குணங்கள். இதுல பகவானையே நினைச்சுட்டு இருந்தாக்க பகவான் கிட்ட கடைசியில பிரம்மமாக ஆக தகுதி உள்ளது அப்படின்னு அதுல வருது. ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்க தெரியுதா பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தெரியுது ஆஹ் மாதாஜி. ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொள்ள தூண்டுதல் ஏன்? ஓகே, இன்னும் இதுல வேற என்ன ஆஹ் பண்ணணும்? நானு லைவ் போயாச்சு. கிருஷ்ணர் சொல்றார். ஓகே, ஸ்லைட் ஷோ. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ உங்க எல்லாரையும் இன்னைக்கு நம்ம ஆஹ் 28வது நாள்ல இருக்கோம் நினைக்கிறேன். சோ ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ மாதாஜி சொன்னது போல, பிரபுஜி சொன்னது போல, குணத்ரிய விபாக யோகம், அதாவது முக்குணங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். சோ சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 குணங்கள் தான் வந்து இந்த ஜட உலகம்னாலே அதுல வந்து அதோட சுபாவம் இந்த 3 குணங்கள். சோ இந்த ஜட உலகில் நம்ம எடுக்கிறதுனால நம்ம வந்து இந்த 3 குணங்களால ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். பகவான் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கார். தூய பக்தர்களும் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் நம்ம சர்வ பிரபு வந்து கேட்டாங்க, அப்ப அவங்களுடைய அந்த உடலும் வந்து இதுதானே அப்படின்ட்டு. ஆனா அந்த பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பௌதிகமான இந்த உடல் இருந்தாலுமே கூட அவங்க வந்து அந்த பாவத்துல எப்படி மத்தவங்க கிட்ட பிஹேவ் பண்றதுல நிர்குணமாகவே இருக்காங்க. என்ன நடந்தாலும் அதை சமமா எடுத்துட்டு போறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனாலதான் துக்காராம் இல்லையா, அந்த பக்தர் பாத்தீங்கன்னா வைகுண்ட லோகத்துக்கு இந்த உடலோடய போறார் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்திருக்கோம். சோ சத்துவகுணத்துல வந்து ஆஹ் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன அப்படின்னா, பணிவாக இருப்பது கொஞ்சம் கடினமாக இருக்கு. ஏன் அப்படின்னா மத்தவங்களை விட நான் வந்து முன்னேறினவன் அப்படின்ற அந்த பாவம் நமக்குள்ள வரும்போது நம்ம என்ன பண்றோம்? நிந்தனை பண்றோம், இல்ல அபராதம் பண்றோம் இல்லையா? நான் மத்தவங்களை காட்டிலும் சிறந்தவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரியான இது வருது? பௌதிகமா பார்த்தாலும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தாலோ இல்ல வேற ஏதாவது ஒரு நிலையில உயர்ந்திருந்தாலோ அவங்க என்ன பண்ணுவாங்க? நான் அவனை விட உயர்ந்தவன். அந்த கம்பாரிசன், அந்த வேற்றுமை இருமைகள்ல வந்து ஆட்கொள்ளப்படுறோம். அது பௌதிகமான இது. ஆன்மீக இதுலயும் வந்து நம்ம அந்த மாதிரி பார்க்க கூடாது இல்லையா? நம்ம பார்ப்போம் ஆட்டோமேட்டிக்கா. அப்போ அங்க வந்து சத்துவகுணம் இதோட வீழ்ச்சி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனாலதான் சத்துவகுணத்தால நம்ம அதுவும் வந்து இந்த ஜட உலகில ஒண்ணு அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அவங்க வந்து என்ன நினைச்சுக்காங்க? அந்த ஈகோ, அகங்காரம், எனக்கு எல்லாம் தெரியும், அதனால நம்ம வந்து வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரஜகுணத்துல இருக்கக்கூடிய அந்த ஏன் ரஜகுணமும் இந்த ஜட உலகுல ஒரு குணமா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நான் என்னோட ஆசை அதிகமாக இருக்கு. கடவுளை பத்தின தாட்டை விட அவரை உபயோகப்படுத்தி நான் வேற என்ன பண்ணலாம்? ஓகே, இந்த சத்யநாராயண பூஜை பண்ணா எனக்கு இந்த பலன் கிடைக்கும், இந்த யஜ்ஞம் பண்ணா இந்த பலன் கிடைக்கும். சோ பகவானையே வந்து நம்ம என்ன பண்றோம்? ஆஹ் ஒரு பலநோக்கு செயல தான் நம்ம பாக்குறோம். சிலர் அதுவும் இல்லாம இருக்காங்க. சோ அதனால அங்க ஏன் அந்த முன்னேற்றம் இல்லை அப்படின்னா, என்னால அவர் வந்து கிருஷ்ணருக்காக பலன்களை அர்ப்பணிக்கவும் முடியல. பௌதிகமா நான் ரொம்ப பற்றோடு இருக்கேன். அதனால அதுவும் வந்து ஒரு த வீழ்ச்சியான ஒண்ணு அப்படின்றத நம்ம பாக்குறோம். எண்ணிலடங்காத ஆசைகளும் தீவிரமான பற்றுதல்களும் உள்ளதுனால பாவங்கள் செய்வதற்கு விருப்பப்படுறோம். நான் மேல வரணும், எனக்கு வந்து ப்ரொமோஷன் வேணும், அப்ப நான் என்ன உயர்ந்ததா காட்டிக்கணும், அப்ப அடுத்தவனை குறைச்சாதான் என்ன உயர்ந்ததா காட்டிக்க முடியும். பௌதிகமா அந்த மாதிரிதான் நடக்குது இல்லையா? சோ அப்ப அதுல பற்றுதல் இருக்கும்போது நம்மளுடைய அந்த தன்னுணர்வு, நான் யாரு? பகவானுடைய சேவகன் அப்படின்ற பாவம் போயிடுச்சு. அங்க பணிவு போயிடுச்சு, ஆசை அதிகமா வருது. அதனால அங்க வந்து பக்தி செய்வதற்கான வைராகியம் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. தமோகுணம், தமோகுணம் வந்து அறியாமை. சோ இந்த அறியாமைன்னா என்ன? என்ன எடுத்துக்கலாம்? ரொம்ப சுயநலமா என்னோடது, என் குடும்பம், என் சமூகம், அந்த மாதிரி சுயநலமாக இருக்கிறது. சில சமயம் அந்த அந்த உணர்வு கூட இல்லாம நிறைய அந்த மது, சூது, அதுக்குதான் நமக்கு வந்து பிரபுபாதர் வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து நமக்கு ஆச்சாரியார் கொடுத்திருக்காரு. சோ அதை வந்து ஸ்ரத்தையா நம்ம இது பண்ணணும். சோ சோம்பேறித்தனமா இருக்கிறதுனால நம்மளால அந்த தவங்களை வைராகியத்தோட பண்ண முடியல. எதுக்காக நமக்கு வந்து 15 நாளுக்கு ஒரு தடவை ஏகாதசி விரதம் இருக்கணும்? சடனா நம்ம வந்து ஏன்னா அது நம்மளோட ரொட்டீனா இது பண்றது. அப்ப சடனா நம்ம வந்து நிர்ஜலமா அந்த மாதிரி இருக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா, அந்த
அந்த நாள்ல ஏகாதசி அப்ப வேற என்னெல்லாம் சாப்பிட கூடிய விஷயங்கள் இருக்கோ அதை அவங்க சாப்பிட்டுக்கலாம். பூமிக்கு அடியில இருக்கிற விஷயங்கள் எடுத்துக்கலாம். அதுக்காக அதையே ரொம்ப இதா நம்ம பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா உயர முடியும். ஜூஸ் எடுத்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாலு, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால வந்து அந்த இது பண்ணும். அந்த மாதிரி விரதங்கள் இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நமக்கு அந்த வைராகியம் பிறக்கின்றது. சோ அப்படி நம்ம வந்து சத்துவ குணத்துக்கு உயர முடியும். சோ தமோ குணத்துல இருக்கவங்க எப்பவுமே ஒரு சோம்பேறித்தனத்துல இருக்கிறதுனால, மயக்கத்துல இருக்கிறதுனால அவங்களால தவங்களை மேற்கொள்ள முடியல. சோ சத்துவகுணம் இன்பத்திலும் மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அது நமக்கு வந்து இன்பம். ஏன் அப்படி இன்பம் கொடுக்கின்றது அப்படின்னா, இந்த ஞானத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக அதுல ஒரு இன்பம் வருது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? யாராவது யாராவது கமெண்ட் பண்றீங்களா? சத்துவகுணம் வந்து நமக்கு இன்பத்தை கொடுக்கின்றது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? யார் வேணாலும் உங்களுடைய கருத்தை சொல்லலாம். நம்ம எண்ணங்களும் செயல்களும் அமைதியாக இருக்கிறது. இல்ல எப்போது பகவானோட நினைப்பிலே இருந்துட்டு இருக்கோம். அதனால ஓகே. எஸ் பிரபு. அதனால அதனால கொஞ்சம் நம்ம அந்த மிச்ச குணங்கள்லாம் எல்லாமே சத்துவ குணத்திலேயே ரீட்டைன் ஆகும் நம்ம. ஓகே. பர்வர்ஷன் இல்லாம ஆயிடும் மாதாஜி. அப்போ வந்து என்ன ஆகுன்னா, அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு ஒரிசே வராது. ஒரிசு இல்லைன்னா இன்பம் தான் அது. ஆமா, கரெக்ட். ரொம்ப அழகா சொன்னீங்க பிரபு. ரஜோகுணத்தோட செயல்கள்ல வந்து உம் ரஜோகுணம் வந்து எதால வந்து ஈர்க்கப்படுகின்றது? ஒரு செயலை பண்ணா அதுல எனக்கு பலன் கிடைக்குது. அந்த பலன் மேல எனக்கு ரொம்ப ஆசை. அதனால நான் என்ன பண்றேன், அந்த அந்த கடைசியாக என்னது, அந்த பலன்கள் மேல எனக்கு ஈர்ப்பு இருக்கிறதுனால நான் மீண்டும் மீண்டும் அதை யோசிக்கிறேன். ஆனா தமோகுணம் என்ன எதுல கொண்டு போய் விடுது? இந்த பைத்தியக்காரத்தனம். விருதராஷ்டிரா நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் நினைச்சுக்கிறேன், நான் இந்த ட்ரக் எடுத்துட்டேன்னா நான் ஒரு எலேஷன் மூட்ல இருக்கேன் அப்படின்னு. ஆனா அது என்னோட உடம்புக்கு வந்து தகாத ஒண்ணு. அப்ப என்னுடைய ஒழுக்கங்கள் கெட்டு போகுது, என்னுடைய உடல் வலிமை குறைஞ்சு போகுது. ஆனா நான் என்ன நினைச்சுக்கிறேன், இதை எடுக்கிறதுனால நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுறேன், இல்ல நான் வந்து ஒரு சந்தோஷமான இடத்துல இருக்கேன். அது அது இல்லாத ஒண்ணு இருப்பது போல நினைச்சு நான் இந்த இந்த சட்டதிட்டங்களுக்கு எல்லாம் மாறான விஷயத்துல கூட நிறைய இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அந்த தமோ குணம் நம்மள பைத்தியக்காரத்தனத்திற்கும், ரஜோகுணம் பலன்கள் செயல்களோட அந்த பலனுக்கும், சத்துவ குணம் நம்மள வந்து இன்பத்திலும் ஆழ்த்துகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எது என்னை இந்த முக்குணங்களில் வைக்கின்றது? இவற்றை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வதால் சத்துவ குணத்தையும் தாண்டி சுத்த சத்துவ குணத்தில் நிறைவேற முடியும். சுத்த சத்துவ குணம் அல்லது நிர்குணம் வாசுதேவ தலம் அப்படின்னு பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. எஸ் பிரபு, சொல்லுங்க பிரபு. சர்வ பிரபு. சாரி சாரி டு இன்டரப்ட் மாதாஜி. No சத்துவ problem. குணத்துல சத்துவ குணத்துல வந்து வர தடை வந்து பணிவாக இருக்கிறது கஷ்டம்னு சொன்னீங்கல்ல மாதாஜி, அது வருங்களா நமக்கு? ஏன்னா பணிவாக நம்ம இருக்க முடியாதுங்கிறீங்க. நான் கர்வமா இருக்கேன்ல, நான் பெரிய ஆளு, ஓ நான் நிறைய சரி சரி சாஸ்திரங்கள் சரி சரி படிச்சிருக்கேன். மாதாஜி. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த கர்வம் வரும்போது அந்த பணிவுன்றது குறைஞ்சிடும் இல்லையா? அதனால ஓகே மாதாஜி. அதான் அங்க வந்து நமக்கு வீழ்ச்சி வருதுன்றது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ அதனாலதான் சத்துவ குணமும் வந்து நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்காது. சுத்த சத்துவ நிலைக்கு போகணும் கொடுக்காது. இல்லையா மாதாஜி? ஆமா. எஸ் ஹரே பிரபு. எஸ் ஓகே பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புறேன், சொல்லலாங்களா? சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ரியல் லைஃப்ல நடந்தது இது. என்னுடைய நம்ம கோயில்ல கனெக்டட் ஒரு மாதாஜி வந்துட்டு, ஆக்சுவலி அவங்க வந்துட்டு டாக்டரு, டயட்டீஷியனு. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்தாங்க. அவங்க அவங்க வந்துட்டு ஆம், அஹ், என்ன சொல்றது, பிராமண தீட்சை வாங்கினவங்க அவங்க. பட் ஓகே. அவங்களுக்கு அஃபிஷியலியே வந்துட்டு அவங்க நல்ல பொசிஷன்ல இருக்கும் போது என்ன ஆனதுனாக்கா, அவங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டியது இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாருமே கமாண்ட் பண்ண வேண்டியது இருந்தது. அந்த மாதிரி பண்ணும்போது வந்துட்டு அவங்க ஒரு சில நேரத்துல ஹார்ஷா நடக்க வேண்டியதாகவும் இருந்தது. அப்போ வந்துட்டு அவங்களே அறியாம வந்துட்டு அவங்க வந்து ஹார்ஷாவும் இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு சில இடத்துங்கள்ல வந்துட்டு அவங்களுடைய பொசிஷனுக்கு ஏத்த மாதிரி பேச வேண்டிய நெசசிட்டியும் வந்துருச்சு. அதனால நான் வந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நாங்க வந்து இஸ்கான்ல சேர்ந்தப்ப வந்துட்டு நம்மளுக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒரு டாக்டர் அவங்க பொசிஷனை விட்டு இறங்கி வர்றது இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு என்ன அப்படின்னா, நம்ம வந்து அந்த சத்துவ குணத்தை மெயின்டைன் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்கோசரம் அவங்க வந்துட்டு அந்த பொசிஷனே விட்டுட்டு, அந்த ஜாபே விட்டுட்டு அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கோயில்லயே இன்வால்வ் ஆயிட்டாங்க. ஹரிவோல் ஹரிவோல். எவ்வளவு ஒரு நம்ம உயர்ந்த என்என்டி இது. அது பிரபுவும் உண்மை தான் நல்ல மாதாஜி. சாஃப்ட்வேர் இதில் தான் இருந்து அவரும் அப்படிதான் விட்டுட்டு தான் வந்திருக்காரு. ஐஐடி காலர் அவரு. நம்மளுடைய எல்லா உயர்ந்த ஆச்சாரியர்களும், நம்மளுடைய இப்ப இருக்க குரு எல்லாம் பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான். இஸ் கிரேஸ் ராதேஷ் ஷியாம்தாஸ் பிரபுஜி அவங்களும் அப்படிதான். அவங்களும் ஐஐடி ஸ்காலரு. கௌரங்கதாஸ் பிரபுஜி எல்லாருமே வந்து ஐஐடி ஸ்காலர்ஸ். நல்ல சேலரி வாங்கிட்டு
அதெல்லாம் விட்டுட்டு அதுல வந்து இது இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுதான் பிராமண தீட்சை வந்து மெயினா ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இல்ல வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டா அந்த பௌதிகமான பந்தங்கள்ல இருந்து விடுதலை வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பிராமண தீட்சை எடுப்பாங்க நிறைய பக்தர்கள். ஏன்னா அது உண்மை. ஏன்னா மாதாஜியால அந்த சாஃப்டா அவங்களால அங்க பண்ண முடியாது மாதாஜி. பௌதிகமா நம்ம இருக்கும்போது நீங்க என்ன பொசிஷன்ல இருக்கீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி, ஏன்னா நம்ம பக்தர்கள் கிட்ட இருக்கிறது வேற, வெளியில இருக்கிறது வேற. அப்போ கஷ்டம் அந்த இதை மெயின்டைன் பண்றது. So அது உண்மைதான் அது. ஏன்னா நம்மள சத்துவகுணத்துல அதை வச்சிருக்காரு. நீங்க அங்க வந்து ரஜோகுணமா தான் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அதுவும் டாக்டர் ஏதாவது ஒரு இதுல வந்து அவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொசிஷன்ல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ப்ரெஷர் ஒரு மேல இருந்து அந்த அந்த டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணணும்னு இருக்கலாம், இல்ல அந்த ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு இருக்கலாம், கீழே இருக்கவங்க வந்து வேற மாதிரி நடந்துக்கிற மாதிரி இருக்கலாம். சோ அது அவங்க பண்ணது கரெக்டான ஒரு இதுதான் அவங்களோட இதுல பார்த்தனா. அதுதான் நமக்கும் சொல்லுவாங்க, நமக்கு வந்து நம்மளோட கடமைகள் முடிஞ்சிச்சு. நம்மளோட உண்மையான கடமை என்ன, 2 விதமான கடமை இருக்கு இல்லையா? ஆத்ம ரீதியான கடமையும் இருக்கு, நமக்கு பௌதிக ரீதமான கடமையும் இருக்கு. சோ நம்மளுடைய குழந்தைகள்லாம் வந்து நம்ம அவங்கள ஒரு லைஃப் செட் பண்ணிட்டோம், அவங்களுக்கு எல்லாம் திருமணம் முடிஞ்சு அவங்களோட வாழ்க்கை ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம அவங்கள பத்தி ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. நம்மளுடைய அந்த ஆத்ம ரீதியான கடமைன்னு ஒண்ணு இருக்கு, அதுல வந்து நம்ம போக்கஸ்டா இருக்கணும். அதுக்காக அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணவும் கூடாது. சோ இப்பவே நமக்கு வந்து பகவானுடைய கிருப்பையால பக்தர்களோட சங்கம் இருக்கு. சோ முழுவதுமாக இந்த கிருஷ்ண உணர்வுல நம்மளோட செயல்களை செய்ய நம்ம முயற்சி பண்ணணும். அப்ப அவங்கள செட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா முழுவதுமாக நம்ம வந்து டெம்பிள்ல சர்வீஸ் பண்றது வந்து ரொம்ப உத்தமம். ஏன்னா நம்மள எத்தனை நம்ம சாஸ்திரத்துல படிக்கிறோம், 84 லட்சம் இதுல நம்ம அந்த 80 இதெல்லாம் கடந்ததுனாலதான் இங்க வந்திருக்கோம் இப்ப மனுஷ பிறவி. அப்ப இதுல இருந்து இன்னும் மேல போக நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர்த்து இதுல இருந்து கூட இது கேரண்டி இல்ல. பரத மகாராஜர் எப்பொழுதும் வந்து பகவானோட ஸ்மரணத்துல இருந்தார். எவ்வளவு ஒரு உயர்ந்த ராஜரிஷி. அவரை வந்து அவ்வளவு ஸ்ரத்தையா வந்து அவர் வந்து பக்தி பண்ணும்போது கூட அவரு கூட ஒரு மான் மேல வந்து ஒரு ஒரு பற்று இல்ல, ஒரு இரக்கம். அது வந்து அவரை வந்து அடுத்த பிறகு அவங்களுக்கு மானா வந்தது. அப்ப நமக்கு வந்து என்னன்னே தெரியாது. இப்பதான் இந்த ஞானம் எல்லாம் கிடைக்கும் போது இதை நம்ம சரியா பயன்படுத்தி இதுல வேற வழியே இதுல இருந்து ஒரே தான் நம்ம வந்து ஆஹ் பகவானுடைய கைங்கரியத்துல ஈடுபடணும். அப்ப பக்தர்கள் கேக்குறாங்க பிரபுபதர் கிட்ட, நீங்க இப்படி சொல்றீங்களே, நம்ம இதே பிறப்புல கூட இது சாத்தியம்னு சொல்றீங்களே, நம்ம என்னென்னலாம் பண்ணிருக்கோம்னு நமக்கு தெரியாது. சோ எப்படி இது சாத்தியம் போது அவர் சொல்றாரு, நான் வந்து உங்களை பேக் டோர் வழியா கொண்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரபுபாதர். சோ எப்பவும் வந்து அதாவது அதுதான் முரண் இல்ல, அப்படி நினைக்க வேண்டாம். அது இல்லாம பகவத்கீதையில வந்து நமக்கு கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு இல்லையா? சோ நமக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் என்ன பிராக்டிஸ் பண்ணுவோம், இப்ப நமக்கு இந்த ஞானம் வந்துருச்சு, இதுக்கப்புறமாவது நம்ம வந்து இந்த கிருஷ்ண பக்தி நிறைய டெஸ்டிங் இருக்கும் நமக்கு. மாயா வந்து சாதாரண இது இல்ல, அதுவும் தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நிறைய நமக்கு வந்து அந்த டெஸ்டிங் இருக்கும். ஆனா ரொம்ப உறுதியோட நிலைத்த மனதோட நம்ம வந்து பகவானுடைய திருநாம உச்சாடனம் செய்து பக்தியில ஈடுபட்டிருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயையை வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா மாயையும் வந்து பகவானுடைய ஒரு சக்தி தான். சோ கிருஷ்ணரை வெல்றதுன்றது முடியாத காரியம். அவர்கிட்ட வேணா சரண்டர் வேணா பண்ணலாம். சோ நம்ம எப்போ ஒரு உறுதியோட இல்ல, என்ன இது வந்தாலும் நான் வந்து மாறப்போறதே இல்லை அப்படின்னு நம்ம வந்து பக்தியில ஸ்ரத்தையா இருந்தோம்னா இதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். தேங்க்யூ மாதாஜி, உங்களோட ஷேரிங்க்கு. உண்மை, நீங்க சொன்னது உண்மை. சோ நம்ம அந்த கடமைகள்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு உண்டான இந்த ஆத்ம ரீதியான கடமையில நம்ம கண்டிப்பா ஈடுபடணும். ஏன்னா மரணம் நம்ம எல்லாருக்கும் இண்டிவிஜுவல், அது ஒரு யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? எனக்கான ஒரு விஷயத்த என்னோட ஃபேமிலியில இருக்கவங்க வந்து எடுத்துக்க முடியாது. என்னோட பிள்ளையோ இல்ல கணவனோ அவங்க வந்து எடுத்துக்க முடியாது. அது போல என் தாய் தந்தையருக்கு உண்டான அந்த மரணத்தை வந்து அவங்கதான் வந்து ஃபேஸ் பண்ண போறோம். சோ அதுல யாரும் ஹெல்ப் பண்ண முடியாது. அப்ப நம்ம என்ன இவ்வளவு தூரம் நம்ம பக்தியில பண்ணிருக்கோமோ அது கண்டிப்பா நம்ம வந்து இது பண்ணும். குரு ஆச்சாரியர் அவர்களுடைய கருணை, கிருஷ்ணனுடைய கருணை இருந்தால் அந்த மரணத்தை வந்து, அதுதான் நம்மளுடைய மூமெண்டே வந்து ஆர்ட் ஆஃப் லிவிங் கிடையாது, ஆர்ட் ஆஃப் டையிங். எப்படி வந்து மரணத்தை எதிர்நோக்குவது அப்படின்றது வந்து பிரபுபாதர் நம்ம கொடுத்திருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ண சோ மாதாஜி, எனக்கு சத்குணத்தோட ஹரே சொல்லுங்க கிருஷ்ண மாதாஜி. எனக்கு ஒரு கேள்வி மாதாஜி. இப்போ நீங்க சொன்னீங்க அவங்க எல்லாம் ஐஐடியில நல்ல சேலரி வாங்கி விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அவங்க எல்லாம் மேனா இருக்கிறதுனால, ஜென்ஸா இருக்கிறதுனால அவங்க வந்து ஆசிரமத்துல இதுல இஸ்கான்ல சேர்ந்துட்டாங்க. அதே லேடிஸ் ஒரு லேடி, நாட் அ லேடி, யங் கேர்ள், she wants to renounce everything, become a சன்னியாசி லைக். அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபெசிலிட்டியே இல்லையே மாதாஜி இந்த இஸ்கான்ல? மாதாஜி நமக்கு வந்து
பிரபுபாதர் சொல்லியிருக்காரு, பெண்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அதான் குழந்தையா இருக்கும்போது அப்பா, அடுத்து வந்து கணவன், அடுத்து வந்து ஆஹ் மகன் அப்படின்னு. நம்ம இதுல வந்து பிரபுபாதர் சொல்லவே இல்லை பெண்களை வந்து கல்யாணம் பண்ணாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாரு. சோ பிரபுஜிஸ் தான் வந்து பிரம்மச்சரியம், டெம்பிள் சர்வீஸ் அதை வந்து இன்சிஸ்ட் பண்றாரு. ஆனா மாதாஜிஸ்க்கு வந்து அவர் வந்து நீங்க வந்து கண்டிப்பா ஒரு பாதுகாப்பு கீழே இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த இந்த சொசைட்டி, ஏன்னா நம்மளுடைய நம்மளுடைய இந்த இந்த இதோட இயற்கையே அப்படிதான் இருக்கு, அந்த சுபாவமே அப்படிதான் இருக்கு. சோ பெண்கள் வந்து கண்டிப்பாக நம்ம சாஸ்திரத்துல கூட பாக்குறோம், யாராவது வந்து அந்த மாதிரி அந்த துறவு நிலையில எக்ஸப்ட் மீரா மாதாஜி, சாரி மீராபாய், அப்புறம் வந்து ஆண்டாள் நாச்சியார் மீராபாய் நம்ம கூட பாக்குறோம். கல்யாணம் பண்ணிட்டாங்க மாதாஜி, மீராபாய் கல்யாணம் பண்ணிட்டாங்க கிருஷ்ணரோட இல்ல இல்ல அவங்க ஆமா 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 அவங்களும் இது பண்ணி அதான் அப்புறம் வந்து ராஜாவோட கிருஷ்ணர். கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் தானே ராஜா இறந்து ஆமா போன ஆமா அப்புறம் ஆமா தான் ஆமா இவங்க ஆமா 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 ஆண்டாள் நாச்சியார் தான் வந்து பகவானுடைய ஸ்மரணத்திலே இருந்தாங்க. நேரா ஆனா போயிட்டாங்க. நம்மளுடைய ஆமா இஸ்கான்ல வந்து நமக்கு இல்ல மாதாஜி, பிரபுபாதர் நமக்கு அதை வந்து பரிந்துரைக்கல. இப்ப குரு என்ன சொல்றாரோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்கோர்ஸ் துளசி ஃபாரின்ல மாதாஜி, வந்து ஃபாரின்ல வந்து மாதாஜிங்க துளசி இருக்காங்கன்னு மகாராணி. நான் கேள்விப்பட்டேன். ஆமா மாதாஜி, ஃபாரின்ல வந்து ஃபாரின் மாதாஜிஸ் வந்து ரன் பண்றாங்க, அவங்களே வந்து நான் டெம்பிள் கூட யூஎஸ்ல பார்த்தேன், வந்து. பூஜை எல்லாம் பண்றாங்க மாதாஜி ஆமா. யூகேல, பூஜை ஆனா எல்லாம் அவங்க வந்து பண்றாங்க. இந்து மாதாஜியா இருக்க மாட்டாங்க மாதாஜி, அவங்க வயசான மாதாஜிஸ் தான் இருப்பாங்க. நீங்க நீங்க வேணா இல்ல இல்ல, பார்த்து இது பண்ணுங்க. யங்கு கேர்ள், ஒரு கேர்ள் 32 வயசு கேர்ள் இல்ல லேடி, 32 வயசு ம். கல்யாணம் பண்ணிக்கல. அந்த கோவில்ல அவங்கதான் பூஜை பண்றாங்க மாதாஜி, அந்த கருணா யூஎஸ்லயா? பவன்ல, யூகேல கருணா ஓகே பவன் ஒரு ஓகே. கோவில் இருக்கு, அங்க வந்து ஆமா, அவங்கதான் பூஜை பண்றாங்க. நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஈவன் நம்ம ஸ்ரீமத் பாகவத்துல பாக்குறோம், அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றார் போல, நேரங்களுக்கு ஏற்றார் போல மக்களை கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும். பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து கோட் பண்ணியிருக்காரு. அதை நம்மளுடைய புரோபாதர் வந்து மென்ஷன் பண்றாரு. சோ அந்த மாதிரி கிருஷ்ணரின் பிரதிநிதியாக இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து குருவாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது இந்த இது வருது. அப்போ நமக்கு வந்து புரோபாதர் எவ்வளவு கருணையோட இந்த இது கொடுத்திருக்காரு பாருங்க, இல்லைன்னா இது சாத்தியமா இது. சோ ஃபாரின்ல வந்து அது வந்து கொஞ்சம் அங்க வேற மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலை இல்லையா? சோ அவங்களுக்கு வந்து அது சொல்லப்பட்டிருக்கு. இந்திய கலாச்சாரத்துல அவ்வளவா அது பரிந்துரைக்கப்படல. இங்க நமக்கு வந்து பாதுகாக்கணும்ன்ற அந்த இதுதான் இருக்கு. மத்த எனக்கு தெரிஞ்சு இந்தியால நான் பார்க்கல மாதாஜி. ஏன்னா நிறைய இங்க பிரபுஜிஸ் தான் வந்து சேவ் பண்றாங்க. எல்லாரும் இன்சிஸ்ட் பண்றது நமக்கு அந்த ஃபீலிங் இருந்தாலுமே அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா பக்தர்களோட அவங்கள வந்து திருமணம் பண்றதுக்கு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களும் பகவானுக்கு சேவை பண்ணணும்ன்ற அந்த பாவத்துல இருக்கிறதுனால மாதாஜிஸ உம் வந்து அந்த மாதிரி அவங்க இது பண்றது கிடையாது. அதனால அவங்க வந்து எப்பவுமே வந்து ஆஹ் திருமணம் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஃபாரின் இதுல வந்து மாதாஜிஸ் இருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். ஏதோ சொல்ல மாயாஜி மாதாஜிஸ் வந்தீங்க. இருக்காங்க அந்த மாதாஜி, ஆனா வந்து அவங்க தேர் நாட் ஸ்டேயிங் அட் இஸ்கான், தனியா இது எடுத்து தனியா சன்னியாசியா இருக்கிறவங்க இருக்காங்க வித் சேஃப் இது. மாயாபூர் தனியா பார்த்துருக்கேன். ஆனா தனியா நம்ம இருக்கிற ஆச்சாரியார் சொல்லல ஆக்சுவலா. இருந்தாலும் இல்ல நாளைக்கு நான் மத்த பக்தர்கள்ட்ட கேட்டுட்டு பாக்குறேன். இல்ல இப்ப வந்து சூஸ் பண்ணாங்கன்னா, சன்னியாசியா இருக்க சூஸ் பண்ணாங்கன்னா அவங்க ஏர்ன் பண்ணியே ஆகணும், வேலையில இருந்தே ஆகணும். லேடிஸ்க்குன்னா, ஜென்ஸுக்குன்னா ஆமா. அவங்க வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் ரினவுன்ஸ் பண்ணிட்டு வந்து இஸ்கான்ல சேர்ந்துக்கலாம். இப்ப சில ம். பேருக்கு மனசு அப்படி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்க மனசு இருக்கிற பொண்ணுங்களுக்கு ஒரு வழியே இல்ல இஸ்கான்ல. நமக்கு ஆச்சாரியர் மாதாஜி, சொல்லாததை நம்ம எப்படி எடுக்க முடியும்? மாதாஜிஸ் அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொவிஷன் கொடுத்திருந்தா நாங்க எல்லாருமே ஜென்ஸ் எல்லாருமே சன்னியாசி ஆயிருக்கலாம். இல்ல அதுதான் இப்ப பிரபுபாத் கொடுக்கல. ஓகே மாதாஜி, இந்த டிஸ்கஷன் ஜாஸ்தி நேரம் போயிட்டு இருக்கு. ஓகே ஹரே மாதாஜி, கிருஷ்ணா, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இது நான் நான் வேற பக்தர்கள்கிட்டயும் கேட்டு பாக்குறேன். எனக்கு தெரிஞ்ச என்னோட அறிவு கேட்டது பிறகு இல்ல, ரொம்ப ஆமா தெளிவா மாதாஜி, கொடுத்திருக்காரு பிரபுபதர். ஆமா, அவங்க வந்து இது பண்ணணும். கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் கொடுத்திருக்காரு ஆமா ஆமா. பிரபுபாத். நீங்க ஏன்னா கணவனுக்கு பண்ணக்கூடிய பக்தி தொண்டு இருக்கு இல்லையா, அவர் கணவர் என்ன பண்றாரோ அதுல 50% ஆஃப் த பலன், அவங்க என்ன பக்தி பண்றாங்களோ அதுல 50% மனைவிக்கு வந்துருமா. மனைவி பண்ற பாவத்துல 100% வந்து கணவனுக்கு போயிடுமா. ஆமா அதனால மாதாஜி, நம்ம கரெக்டான இதுதான் எங்க வீட்டுல டிஸ்கஷனே. எனக்கு 50% வேண்டாம் நீங்க மாதாஜி. பண்ற புண்ணியம் அப்படின்னு சொல்லுவா அவ கூட காமெடியா. அது உண்மை, உண்மை பிரபு. அது இந்த இதுல நாங்க படிச்சோம், ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து கிரகஸ்த பிரம்மச்சரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது வரும்போது நாங்க அதை பார்த்தோம். அது இது எப்படி இதை ரிவர்ஸ்டா எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றது கூட நிறைய டிஸ்கஷன் பண்ணோம் அதுல கூட. சோ அதனால அவங்க வந்து அவங்க உண்மையாலுமே பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பக்தர்களை வந்து அவங்க இது பண்ணி பண்ணலாம்.
மத்தவங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்குது முடியாது. இந்த சொசைட்டில அந்த மாதிரி இருக்க முடியாது. அதெல்லாம ஆச்சாரியார் சொல்லல. நம்ம ஆச்சாரியார் அதுக்கு மேல நம்மளுக்கு எதுவுமே பேசுறதுக்கு இல்ல. அவ்வளவுதான். அங்க ஃபாரின்ல சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா அதுக்கு ஏற்ற, ஏன்னா அங்க இருக்கிற கல்ச்சர் வேற. அப்ப அவங்களுக்கு ஏற்றார் மாதிரி நம்ம சொல்லணும். அப்பதான் நம்மளுடைய இதை வந்து இது பண்ணிக்க முடியும். அது இல்லாம அது வந்து சொல்லப்பட்டிருக்கு. காலங்கள் நேரங்களுக்கு ஏற்றாற் போல, இடத்திற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய ஒரே நோக்கம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா கிருஷ்ண பக்தியை பரப்பணும். அவ்வளவுதான். சோ அதுக்கு நம்ம வந்து என்ன வேணா வந்து பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஒரு தடவை வந்து இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். பிரபுபாதர் வந்து ஆர்த்தி பண்றதுக்கு இது பண்றாரு. அப்போ அந்த மாதாஜி பேர் நான் மறந்துட்டேன், சாரி. அப்ப அவங்க வந்து ஸ்மோக் பண்ணியிருக்காங்க ஏதோ சம்திங். அப்ப அவர் வந்து அவங்க கூப்பிடுறாரு, கையை கழுவிட்டு வந்து நீ வந்து இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இதை நம்ம என்ன பண்ணுவோம் அந்த இடத்துல எல்லாம் இல்லையா? சோ அதுதான் நமக்கும் ஆச்சாரியர்களுக்கும் உள்ள இது. ரொம்ப கருணையோட அப்படி இருக்கவங்களை கூட எப்படியாவது நம்ம பக்தியில கொண்டு வரணும் அப்படின்னுட்டு. சோ அவருடைய ஒரே நோக்கம் மேக்சிமம் நம்ம வந்து கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும் அப்படின்ட்டு. அவர் அவங்களுடைய குறைய வந்து அங்க இது பண்ணல. கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள வந்து அணைச்சு பக்தியில கொண்டு வந்து அப்படி வந்து ரினவுன்ஸ் ஆனவங்க தான் நிறைய இது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருடைய லீலாமிரதத்துல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய நம்ம இந்த மாதிரி எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். சோ சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜகுணத்தையும் அதான் ஒரு குணமும் ஒன்னொன்னுத்தையும் போட்டா போட்டி பண்ணிட்டு மேல வர பார்க்கும். அதனாலதான் நம்மளுடைய அந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள்லாம் நம்ம காலையிலேயே வந்து முடிக்கணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ சத்துவகுணம் சில சமயம் ரஜகுணத்தை மீறும், ரஜகுணம் சத்துவகுணத்தை மீறும். அதனாலதான் சில சமயம் நம்ம யாராவது ரொம்ப இரிட்டேட் பண்ற மாதிரி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கான்சியஸா இருந்தோம்னா அதை கண்ட்ரோல் பண்ண பார்ப்போம். அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி சாந்தமா அவங்கள டீல் பண்ண பார்ப்போம். நம்ம பார்த்து படிச்சிருக்கோம் நிறைய. ரொம்ப ரியாக்ட் பண்ணக்கூடாது, இந்த விஷயத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும்ட்டு அதை உள் வாங்கிட்டு. சோ அப்போ வந்து அந்த சத்துவகுணத்துக்கும் ரஜகுணத்துக்கும் ஒரு போட்டா போட்டி நடக்குது. விடிய காலையில எந்திரிக்கணும் போது அந்த தமோ குணத்துக்கும் சத்துவகுணத்துக்கும் ஒரு போட்டா போட்டி நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இது வந்து எது பிரிடாமினா இருக்கோ அது வந்து உன்னை என்ன பண்ணும், உயர்ந்து மேல வருதுன்னு. சோ மூன்றும் கலந்த கலவைகள் 81 குணங்கள்ல நம்ம மாட்டின்னு இருக்கோம். சோ முக்குணங்களின் தோன்றுதல் மற்றும் மறைதல் செயல்பாடுகளின் படியிலும் மற்றும் பழைய கர்மங்களின் அடிப்படையிலும் நடைபெறுகின்றன. சோ நம்மளுடைய அந்த 3 குணங்கள் எப்படி வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னாக்கா நம்மளுடைய முந்தைய கர்ம பலன் காரணமாகவும், அது மட்டுமல்லாம ஆஹ் அந்த அதனுடைய விளைவால நமக்கு வந்து இது கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒருவன் உறுதியுடன் இருந்தால் அவன் சத்துவ குணத்தால் ஆசீர்வதிக்கப்படுவான். சத்துவ குணத்தை தாண்டி சுத்த சத்துவத்தில் அவன் நிலை பெற முடியும். சோ அது ரொம்ப முக்கியமான ஒரு அத்தலம் வாசுதேவ தலம் எனப்படுகின்றது. அதனால முதல்ல சத்துவ குணத்துக்கு வந்தாதான் அதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த சுத்த சத்துவ குணத்துக்கு நம்மளால போக முடியும். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், சத்துவ குணத்தில் நம்மளுடைய செயல்களை வந்து தூய்மைப்படுத்தணும்னு பார்க்கிறோம். அடுத்து இப்ப அந்த உடல் பாக்குறீங்கன்னா இந்த உடல் வந்து ஒரு நகரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நகரத்துக்கு உள்ள இந்த சிட்டி உள்ள போறதுக்கு எத்தனை கதவுகள்? 9 வாயிற்கதவுகள் இருக்கு. என்னென்னது? 2 கண், 2 மூக்கு, 2 காதுகள், வாய், அதுக்கப்புறம் வந்து மல துவாரங்கள், பாலுறுப்பு துவாரங்கள். சோ இதெல்லாம் சேர்ந்து 9 கதவுகள் இருக்குன்னு சொல்லப்படுது. சோ இந்த 9 கதவுகளும் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்தில் நாம இருக்கும்போது பிரகாசமாக இருக்கும். எப்படி? பகவானோட அச்ச விக்கிரக தரிசனம் எடுத்துக்கிறது, வேத சாஸ்திரங்களை படிக்கிறது, ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறது. அப்போ அந்த கண் பிரகாசப்படும். கேக்குறது, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், வந்தனம், அர்ச்சனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். சோ இந்த அத்தனை பக்தி தொண்டும் பண்ணும்போது அத்தனை துவாரங்களும் வந்து பிரகாசமாக இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா சிலர் ஈவன் அதாவது எப்படி வந்து மல துவாரங்கள் அந்த அந்த இதெல்லாம் வந்து எப்படி வந்து பிரகாசப்படும் அப்படின்னாக்கா கிருஷ்ண பக்தியை மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக குழந்தை வேணும் அப்படின்னுட்டு அவங்க இணையும் போது அது வந்து சத்துவகுணத்துல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது போல ஈவன் அந்த மலம், சிறுநீர் அந்த இதெல்லாம் கூட வந்து அதுவும் கூட ரெகுலரைஸ் ஆகணும் அப்படின்னு. ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா வாஷ்ரூம்ல இருக்கிறதே வந்து ரொம்ப நேரமா இது பண்ணிக்குவாங்க. அவங்களோட அந்த ஹெல்த் இஷ்யூஸ் இதா இருக்கலாம். சோ நம்ம சத்துவ குணத்துல இருக்கும்போது சரியான சாப்பாடு சாப்பிடுவோம், சரியான உறக்கம் இருக்கும், சரியாக நம்மளுடைய கேளிக்கை, நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் வந்து சீர்படும் போது அப்போ நம்ம வந்து மத்த அனாவசியமான விஷயங்களுக்கு டைம் கொடுக்காதனால நம்ம சீர்படுறோம். அதனால வந்து அது வந்து பிரகாசமாகப்படுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். எது? அந்த நகரத்தோட வாயிற்கதவுகள். ஆனா ரஜகுணம் அதிகமாக இருக்கும்போது அவன் நம்ம கிட்ட என்ன வருது? என்னோட ஆசையை கட்டுப்படுத்தவே முடியல. சோ இங்க வந்து என்ன இது கொடுக்கப்பட்டிருக்குன்றத நீங்க பாக்கலாம். ஈவன் இந்த மது,
மாது கூட அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேராசை அடையணும்ன்ற அந்த ஆசை. சோ இந்த தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை, அது அடையாத பட்சத்தில் ஏக்கத்தின் அறிகுறிகள், அப்ப நான் வந்து வீழ்ச்சி அடைகின்றேன். தமோகுணம் வந்து அதிகரிக்கும் போது என்ன இருக்கு அப்படின்னாக்கா, இருள், செயலற்ற தன்மை. ஒரு ட்ரக் அடிக்ட் ஆனவங்க கிட்ட நீங்க போய் பாத்தீங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க? இந்த வாழ்க்கை எதுக்கு எடுத்தோன்ற ஒரு ஞானமே இல்லாம, இல்லையா? எவ்வளவு நாள் நம்ம இப்பவே வந்து யோசிக்கிறோம், 45 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வருது நமக்கே, இல்லையா? ஆனா அந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கவங்களோட இதை யோசிச்சு பாருங்க. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றது. ஏன்னா அவங்களால அதை தாண்டி எதையும் யோசிக்கவே முடியல, இல்லையா? சோ அதை வந்து நம்ம பார்க்கலாம். சோ சத்துவகுணத்தோட அறிகுறிகள் ஞானம் அதிகப்படும். ரஜகுணத்தோட அறிகுறிகள் கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள், இன்னும் வேணும், இன்னும் அது பௌதிகமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தமோகுணத்தோட அறிகுறிகள் சோம்பேறித்தனமா இருக்கிறது, பைத்தியக்காரத்தனமான ஒரு எண்ணம், அது போல மயக்கம். ஒரு சிலர் வந்து சண்டை போடுறது மட்டுமே அவங்களுடைய நோக்கமா வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்களோ, புறம் பேசல், பிரஜல்பா, இல்ல அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து நம்ம பார்க்க முடியும். சோ இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனம், தன்னை தானே வந்து கஷ்டப்படுத்திக்கிறது. சோ அதி ஆத்மிக, அதி பௌதிக, அதி தெய்வீக கிளேஷங்கள் நம்ம பாக்குறோம். சோ அதி ஆத்மிக, எனக்கு மத்தவங்க யாரும் இல்ல, நானே நினைச்சுக்கிறது கஷ்டம், இவங்க எப்படி நினைச்சிருப்பாங்களோ அப்படி நினைச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாம் வந்து தமோ குணத்தோட அறிகுறிகள் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். சோ சத்துவ குணத்தை நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது உயர்ந்த கிரகங்களுக்கு போறோம். ஏன்னா வேத சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல நம்ம வாழ்க்கையை ஒழுங்கா வாழ்றோம். அதனால எண்ணங்கள் சரியா இருக்கு, புண்ணியங்கள் செய்யறதுனால அதனுடைய பலனாக நம்ம உயர் கிரகங்களுக்கு போறோம். தமோ குணத்துல இருக்கும்போது எனக்கு இன்னும் பௌதிகமான ஆசை இருக்கிறதுனால மத்தியில இருக்கக்கூடிய இந்த பூலோகத்திலே, ஏன்னா இங்க மட்டும்தான் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து செயல்படுத்திக்க முடியும். இதுக்கு மேல இருக்க உலோகங்கள்லாம் வந்து ஆஹ் இந்த பௌதிகமான இச்சைகள் கம்மியாவும் ஆன்மீகமான விஷயங்கள் அதிகமாகவும் இருக்கு. ஆனா இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சோ பூலோகத்துலதான் அவங்க வந்து பிறப்பெடுக்கிறாங்க. தமோகுணத்துல இருக்கவங்க, மனுஷனா இருந்தே நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாத பட்சத்தில் அடுத்த பிறகு எனக்கு மனுஷன் கிடைக்காது. அப்போ நான் வேற ஒரு பாவத்துல இருக்கேன். அப்ப அதுக்கேற்றார் மாதிரி மனிதனை விட தாழ்ந்த பிறவிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். சோ சத்துவகுணத்துல இருக்கவங்களுடைய செயலோட பலன் வந்து தூய்மையாக இருக்கும். ரஜகுணம் எனக்கு துன்பத்தை கொடுக்கும். ஏன்னா நான் எனக்கு ஆசை அடங்கவே இல்லை, நான் இன்னும் திருப்பி அடுத்து அடுத்து என்ன பண்ணுவேன், அடுத்து என்ன பண்ணுவேன். அப்போ அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது பாக்குறோம். சூசைட் பண்றது, அது எல்லா இதுலயுமே இருக்கு. சின்ன பசங்கள்ல இருந்து ஆஹ் பெரியவங்க வரைக்கும் எல்லா லெவல்லுமே இருக்கு. சம்பவனத்துல இருக்கவங்களுடைய பலன் முட்டாள்தனம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த இதோட விளைவு என்ன? உண்மையான ஞானம் கிடைக்குது சத்துவகுணத்துல, ஏன்னா அவங்க சாஸ்திரத்தை படிக்கிறாங்க. ரஜகுணத்துல இருக்கவங்களுக்கு வந்து பேராசை அதிகமாகுது, தமோகுணத்துல பைத்தியக்காரத்தனம் அதிகமாகின்றது. சோ வாழ்வில் எல்லா நன்மைகளையும் தரத்தக்க மனித உடல் கிடைப்பதற்கு மிக அரிதாக இருப்பினும் இயற்கைகளின் விதிகளின்படி தானாக கிடைக்கப்பெறுகின்றது. இந்த மனித உடலை ஆன்மீக குருவை மாலுமியாகவும் முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். சோ இந்த படகு, இந்த கலத்தை உபயோகப்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், அந்த மனித பிறவியை உபயோகப்படுத்தி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து எப்படியாவது இந்த சம்சார சாகரத்துல இருந்து வெளியில போகும். இல்லைன்னா எத்தனை எத்தனை பிறவுகள் நமக்கு மோட்சம் கண்டிப்பாக பகவான் கிட்ட இருந்து வந்தோம்னா அவர்கிட்டதான் போக போறோம், அது வேற விஷயம். ஆனா எவ்வளவு நாள் இந்த இதுலயே நம்ம உழண்டு கொண்டிருக்கிறது, இல்லையா? அதுக்காக இந்த இதுக்கு மேல உயர்வு கிரகமும் வேண்டாம். பகவானுக்கு நித்தியமா சேவை பண்ணணும், அதுதான் என்னுடைய தர்மம்னா நம்ம அதுக்காக நம்ம வந்து போகணும். இல்லைன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய பின்னால் வாழ்க்கை எவ்வளவு, ஒவ்வொருத்தரும் பல லெவல்ல வந்து நம்ம கஷ்டப்படுறோம். மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு வேண்டாம் நமக்கு. சோ இதுதான் கடைசியாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு படகா நினைச்சிட்டு நம்ம இந்த இதுல இருந்து வெளியில போக பார்க்கணும். சாத்தியம் இல்லாததுன்னா ஒண்ணும் இல்ல, நம்ம பிரயத்தனம் பண்றது கிடையாது, அவ்வளவுதான். சோ இந்த எல்லா சாதகமான விஷயங்களையும் வைத்து பார்க்கும்போது சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை பயன்படுத்தாத ஒரு மானுடன் அவனது ஆத்மாவை கொல்பவனாக கருதப்படுகின்றான். சோ நம்ம வந்து என்ன பண்ணணும், இல்லைன்னா நம்ம சொல்றாங்க இந்த உடலை உபயோகப்படுத்தி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யல அப்படின்னா இந்த உடலே தேவையில்லை. அப்ப இத வந்து எதுக்கு எதுக்கு சமமா சொல்லப்பட்டிருக்கு? இந்த காட்டில சுற்றி திரிகின்ற விலங்குகளுக்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கு. சோ அத வந்து கண்டிப்பாக வேடன் மூலமாக அவங்க வந்து மாய்க்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள். இங்க யார் அந்த வேடன்? இந்த மாயை. சோ மாயாதேவியால நம்ம கொல்லப்படுவோம். எப்படி? ஏதாவது ஒரு நோய்,
ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து கொல்லப்படுவோம். நமக்கு ஒரே பாவம் சேவை. அந்த சேவைய கிருஷ்ணருக்கு பண்ணணுமா இல்ல மாயாதேவிக்கு பண்ணணுமா அப்படின்றத நம்ம வந்து முடிவெடுக்க வேண்டிய தருணத்துல இருக்கும். சோ சத்துவகுணத்தில் ஒருவன் மரணம் அடையும் போது உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களுக்கு போகின்றான். ஏன்னா அதே அந்த சாஸ்திரத்தை தான் படிச்சிருக்கான், அதன் மூலமாக பகவானை தெரிஞ்சுக்கிறான். சோ அவங்க வந்து சாதுக்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போறாங்க. அங்கிருந்து மேலும் உயர்ந்து பகவான் அடைமுறை. ஏன்னா பக்தர்களோட சங்கம் உயர்ந்த பக்தர்கள் எப்பவும் பகவானை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. சோ அங்கிருந்து நாம உயர் கிரகங்களுக்கு போக முடியும். ரஜகுணத்துல ஒருவன் மரணம் அடைந்தால் வந்து எங்க இருக்காங்க, பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல பிறக்கிறாங்க. சோ என்னுடைய பிறப்பை தீர்மானிப்பது யாரு? நானேதான், இல்லையா? மரணிக்கும் தருவாயில் நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் எனக்கு அடுத்த உடலை தீர்மானிக்கின்றது. நான் வந்து இன்னும் நிறைய கட்டடம் கட்டணும், நிறைய இது பண்ணணும், நான் வந்து புகழப்படணும் அப்படின்றதுல இருந்தேன் அப்படின்னா அதே பாவம் உள்ள ஒரு பெற்றோர்களுக்கு குழந்தைகளாக பிறக்கலாம். தமோகுணத்தில் நம்ம மரணம் அடையும் போது நானே ஒரு அறியாமை, இந்த உடம்பு எதுக்கு எடுத்தனே தெரியாம நான் அதுக்கு இது பிளஷர் சீக்கின்னு சொல்லிட்டு வேற ஏதோ தவறான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும் போது அதுக்கு ஏற்றாறு போல ஒரு மிருக உடல் நமக்கு கிடைக்கின்றதை காண முடிகின்றது. சோ புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ரஜகுணத்தில் வந்து துக்கத்தில் இருக்கு, தமோகுணத்துல வந்து முட்டாள்தனம். இங்க நம்ம பாக்குறோம். இது வந்து இதை பார்க்கும் போதே ஒரு வந்து ரம்யமா இருக்கு, மனது சாந்தமா இருக்கு. இத கொஞ்சம் பாருங்க. சோ இது வந்து சத்துவகுணத்துக்கு உதாரணம். இங்க நம்ம என்ன பாக்குறோம், யாராவது சொல்ல முடியுமா? இந்த பிக்சர் செகண்ட் இது என்ன தெரியுது? போட்டோ சொல்லுங்க. படிப்படியா குணத்தால நம்ம வளர்ந்துட்டே வரணும்ன்ற மாதிரி டிபிக்ட் பண்றோம். பிரபு நல்லா பாருங்க, 3 போட்டோ இருக்குல்ல. ஆமா, நடு போட்டோ கேக்குறீங்களா இல்ல இந்த போட்டோ என்ன காட்டுது? அது சத்துவகுணம். அது ஓகே, ஏன் அத சத்துவகுணம்னு சொன்னீங்க? கோவில் இருக்கு. ஆமா, கோவில், அது குட் வைப்ரேஷன்ஸ். அதனால நம்ம அந்த செகண்ட் இது என்ன சொல்றீங்க? ஒரே கச்ச கச்சன்னு நெருக்கடியான சூழ்நிலை, ரொம்ப நெருக்கடியான குடிசைகள், மக்கள் வசிக்கிறாங்க அங்க. ஓகே, ஒரு நிமிஷம். சத்யபிரபு நீங்க தானே பேசுனீங்க, சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் சத்யபிரபு பேசுனீங்களா? சொல்லுங்க பிரபு. செகண்ட் இதுல என்ன புரிதல் உங்களோடது? நீங்க ஏதோ சொல்ல வரீங்க, எனக்கு கிளியரா புரியல. இல்ல, அது ரஜோகுணம் மாதிரி இருக்கு ஆக்சுவலி. அங்க ஐ மீன் அதான் நிறைய கட்டடங்கள் பெருசு பெருசா கட்டிண்ட அவங்க ஏதோ படிப்படியா பெருசா அப்படியே கடைசியில அந்த அளவுக்கு போறாங்க. நீங்க வந்து இந்த குடிசை இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பெருசா போறாங்க. ஓகே ஓகே ஓகே, இததான் நான் நினைச்சேன் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியல. அதுதான் அசெண்டிங் ஆர்டர். நான் அப்படியே அந்த லெவலுக்கு நாங்க இதை எப்படி பார்த்தோம் அப்படின்னா, ரஜோகுணத்துல வந்து அவங்க மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒருத்துல ஒரு இது அந்த அந்த இதுலயே மாட்டின்னு இருக்கிறதுனால அங்க ரொம்ப கிளம்சியா இருக்கு. நீங்க சொன்னது கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க, மேல போகணும்னு அவங்க முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரியான ஒரு புரிதல், அதுக்குதான் நான் கேட்டேன். மத்தபடி மாதாஜி பிரபுஜி சொன்னது கரெக்ட், ரொம்ப கிளம்சியா இருக்கு, நெருக்கடியா இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்றோம், இதுல வந்து துக்கத்துல வந்து நம்ம ஆட்கொள்ளப்படுறோம்னு பாக்குறோம். இங்க என்ன புரிதல் இருக்கு? யாரு ட்ரை பண்ணலையோ அவங்க ட்ரை பண்ணுங்க. இன்னொரு பிரபு கூட பேசினாங்க, வைத்தியநாதன் பிரபுவா தெரியல. கடைசி இது சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு பிரபு ட்ரை பண்ணீங்களே நடுவுல, யாரோ சொல்லுங்க. இங்க பார்த்தா என்ன தெரியுது? அதாவது மாதாஜி பாயிண்டர் யூஸ் பண்ணுங்க மாதாஜி, பவர் பாயிண்ட் பாயிண்டர். இந்த பிளஸ் விட அது கரெக்டா இருக்கும். நான் யூஸ் பண்ணனே பாயிண்டர் தான் யூஸ் பண்றேன். என்ன தெரியுது? இல்ல நீங்க வந்து இது இருக்கும், அந்த ரெட் கலர் பாயிண்டர் இருக்கும். ஓ, எனக்கு அது தெரியாது பிரபு. ரைட் கிளிக் பண்ணுங்க, அந்த இது வரும். ரைட் கிளிக் பண்ணியாச்சு. ஓகே, அதுல வந்து இந்த பாயிண்டர் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, கீழே அடுத்து. ஓ கிரேட் பிரபு, ஃபர்ஸ்ட் டைம் இதா? ஆமா. ஓ சூப்பர் பிரபு, ஃபர்ஸ்ட் இது நியூ லேர்னிங். தேங்க் யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தினமும் ஒண்ணு கத்துக்கிறேன் நானு பக்தர்கள் கிட்ட, பிரபு கிட்ட ரொம்ப அதிகமா. ஓகே, சோ இங்க பாக்கும்போது என்ன தெரியுது, என்ன புரிதல் சொல்லுங்க. தமோகுணம் தான் அது ஆக்சுவலி. படிக்கட்டு இருக்கிறது, தமோகுணம் எப்படி?
நம்ம வழி இல்ல. படிக்கட்டு முட்டாள்தனமா வழி இல்லாம ஹேண்ட் ரயில் கொண்டு போய் சுவர்ல இருக்கு, எப்படி உள்ள ஏறிதான் குதிச்சு போகணும் படிக்க. கரெக்ட் ஐடியா கரெக்ட் கரெக்ட். தேங்க்யூ ப்ரோ, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி ஒரு படிக்கட்டை வச்சு நம்ம எப்படி வந்து இந்த இதுக்கு போட முடியும்? பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயம் இல்லையா? சோ அததான் வந்து நம்ம இங்க பாக்குறோம். சோ சத்துவகுணத்துல இருந்து உண்மையான ஞானம் விருத்தியாகின்றது. ரஜகுணத்துல இருந்து பேராசை மீண்டும் மீண்டும் நம்ம அதை தான் பாக்குறோம், பைத்தியக்காரத்தனம். சோ சத்துவகுணத்துல நிலை பெற்றவங்க இந்த மாதிரி உயர்ந்த லோகங்கள் போறாங்க. ரஜகுணத்துல இருக்கவங்க வந்து மீண்டும் பௌதிக லோகம், தம குணத்துல இருக்கவங்க வந்து தாழ்ந்த லோகத்துக்கு போறாங்க, நரக லோகங்களுக்கு போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, இது பெரிய அனாலஜியா இருக்கு கம்பேரிசன். சோ அந்த ஆஹ் சத்துவகுணத்தில் இன்பம், திருப்தி, ஞானம், உயர்வு இவற்றின் தொடர்பு இருக்கு. இதோட சத்துவகுணத்துல இருக்கவங்களுடைய அறிகுறிகள் எல்லா கதவுகளும் ஞானத்தில் பிரகாசிக்குது. பாவ விளைவுகள் இருந்து ஒருவரை விடுவிக்கக்கூடிய தன்மை சத்துவகுணத்துல இருக்கு. ஏன்னா அது கரெக்டா வேதத்துல சொல்லப்பட்டது போல நம்ம நடக்கிறதுனால பாவ விளைவுகள் இருக்காது. மரணத்தின் போது நாம் அடைய வேண்டியது சாதுக்கள் வசிக்கக்கூடிய தூய்மையான உயர்லோகங்கள். ஆனா இது நம்மளோட இலக்கு அல்ல. இதையும் தாண்டி ஒரு சுத்த சத்து குணம் போகணும். அங்க வந்து இருமைகள் இருக்காது. நமக்கு எல்லாரையும் சமமா பார்க்க ஆரம்பிப்பாங்க. சுத்த சத்து குணத்துல இருக்கவங்க எல்லாரையும் பகவானுடைய ரூபமா பாக்குறதுனால அங்க வந்து உயர்வு தாழ்வுன்னு இல்லை. அவங்களுடைய பலன்கள் என்னன்னா தூய்மையான ஞானத்தை விருத்தி செய்யக்கூடியவை. படிப்படியாக உயர்லோகங்களுக்கு போறாங்க. ரஜகுணத்துல பல நோக்குல மாட்டின்னு இருக்கோம். கட்டுப்பாடற்ற ஒரு ஆசை, ரொம்ப பற்றுதல், பல நோக்கு செயல்கள்ல மாட்டின்னு இருக்கோம். இந்த லோகத்திலே பிறக்கிறோம். துக்கம், பேராசை, பூலோக கிரகங்களை அடைதல். தமோகுணம் இப்ப வரைக்கும் நம்ம பார்த்ததுதான். பைத்தியகாரத்தனம், சோம்பேறித்தனம், தூக்கம், மயக்கம், இருள், அதுக்கப்புறம் செயலற்ற தன்மை. சோ கீழ்நிலை, மனிதனை விட கீழே இருக்கக்கூடிய பிறவி, அதை நம்ம அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ குணங்களை தாண்டி நம்ம போறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி தாண்டி போறவங்களுடைய அறிகுறிகள் என்ன, அவங்களோட நடத்தை என்ன, எப்படி இந்த குணங்களை தாண்டி நம்ம மேல போக முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா ரொம்ப நடுநிலையாக இருப்பாங்க, எப்பவும் சமநிலையில இருப்பாங்க. அந்த தூண்டுதல்கள் வந்தாலும் அதை கூட அவங்க வந்து கட்டுப்படுத்தி இருப்பாங்க. கோஸ்வாமிகள் நம்ம ஏன் சொல்றோம்? கோனா புலன்கள், அந்த புலன்களை கட்டுப்படுத்தி அதுக்கே வந்து சுவாமியா இருக்கிறதுனால கோஸ்வாமி அப்படின்னு சொல்றோம். ஏக்கத்திலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பாங்க, பொறாமையில இருந்து விடுபட்டவர்களாக இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எல்லா சூழ்நிலைகளையும் உறுதியாக இருக்கின்றார்கள். அவங்களோட நடத்தை இப்படிதான் இருக்கு. புகழோ, பழியோ, மான அவமானம், இன்ப துன்பம், விரும்பியதை விரும்பாதது எல்லாத்துலயும் வந்து சரிசமமா எடுத்துட்டு போறாங்க. உறுதியா இருக்காங்க. எல்லார்கிட்டயும் சமமா பழகுவாங்க. அது வந்து நம்ம அன்னைக்கே நம்ம பார்த்தோம். ஒரு நாய் வந்து துரத்திட்டு போய் அதுக்கு போய் வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த தாலையும் இதையும் கொடுக்குறாரு அப்படின்றத பார்த்தோம். உயர்ந்த பக்தர்கள். சோ அவங்க வந்து மண், கல், பொன் எல்லாத்தையும் வந்து சரிசமமா பாக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவர்களுக்கு நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. மனம் போன போக்கில் அவங்க நடக்கிறது கிடையாது. கிருஷ்ணரிடம் சரணடைந்து ஆன்மீக பயிற்சியில் உறுதியாக இருக்காங்க. அது வந்து மிக முக்கியமான ஒன்று. மாதாஜி இதெல்லாம் யாரோட குணம்? இதுக்குதான் மாதாஜி சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும். சிம்பிளா எல்லாத்துக்குமே இந்த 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 எல்லா சூழ்நிலையும் இது பண்றது எதுவா இருந்தாலும் ரைட்டு, இது கூட கடந்து போகும்னு சொல்லிட்டு சிங்கிள் சென்டென்ஸ்ல சொல்லுவாங்க. அது முடிஞ்சிருச்சு இல்லையா? அது வந்து சுத்த சத்துவ குணத்துல இருக்கவங்களுடைய தன்மை. சோ எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், அதாவது நான் ஒரு செயல் பண்றேன், அப்ப ஒரு செயல் நடக்குது, இல்ல நானா ஏதாவது பண்றேன்னா அதை நம்ம பண்றோம்னு நினைக்க கூடாது. சோ நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த குணங்களினால் நடக்குது. இப்ப நம்ம நல்லாதான் ஒரு விஷயத்த பண்றோம், ஆனா நமக்கு மேல இருக்க சூப்பர்வைசரோ, மேபி சக ஊழியர்களோ அவங்க வந்து வேற மாதிரி பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னாக்கா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, இவங்களுக்கு வந்து இவங்க வேற மாதிரியான பாவத்துல இருக்காங்க. நான் ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு தடவை நான் ஸ்டூடெண்ட் பீரியட்ல இருக்கும்போது, பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு இருக்கும்போது, இன்ஸ்டியூட் ஆஃப் மென்டல் ஹெல்த், நம்ம புக்ல படிக்கும்போது மென்டல் ஹெல்த் படிக்கும்போது அப்படியே அதுல இருக்க சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் எல்லாமே நமக்கும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் ஆகும். என்னடா அது, இந்த எல்லாமே நமக்கு இருக்கு, அப்ப நம்ம வந்து நார்மலா அப்நார்மலான்ற மாதிரி டவுட்லாம் நிறைய வரும். ஆனா டைரக்டா நம்ம பேஷண்ட்ஸை பார்க்கும்போது, அந்த கிளினிக்கல் சிம்டம்ஸ் பார்க்கும்போது, ஓகே இந்த கண்டிஷனுக்கு இதுதான் அவங்களுடைய இப்படிதான் இருப்பாங்க, அப்ப நம்ம வந்து நினைச்சது தப்புன்றது புரிதல் வந்து நமக்கு கரெக்டா கிடைக்கும். ஒரு தடவை எங்களோட டீச்சர் வந்து எல்லாரும் அந்த குரூப் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க நீங்க பேஷண்ட் யாரு, இந்த அதுல இருந்து குணமானவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. சில சமயம் குணமானவங்களையும் நிறைய வருஷங்கள் வீட்டுக்கு போகாம அங்கேயே வந்து நல்லா சரியாயிட்டாங்கன்னா அங்கேயே வந்து அவங்க எம்ப்ளாய் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து
பேஷண்ட் ட்ரெஸ் போட மாட்டாங்க, சாதாரணமா மத்த சிவில் ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க டீச்சர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு ஒரு கண்டிஷன் எடுத்துட்டு. ஒரு லேடி வந்தாங்க. ரொம்ப நார்மலா அது பண்ணி ஃபிளைட் ஆஃப் ஐடியாஸ் அத அத வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க அடுத்தடுத்த விஷயம் அத சொல்லிட்டு இருக்காங்க. கிராண்டியோசிட்டி, நான் தான் மேரி மாதான்றாங்க திடீர்னு. சோ அந்த சிம்ப்டம்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நல்லா எக்ஸ்பிளைன் நல்ல ஃபேரா இருப்பாங்க. எங்க டீச்சர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, பலார்ன்னு எங்க டீச்சர வந்து அடிச்சுட்டாங்க அவங்க. அடிச்ச உடனே எங்களுக்கெல்லாம் அப்படியே கோவம் வந்து அவங்கள அடிக்கிறதுக்கு போயிட்டோம் நாங்க. அந்த ஏன்னா குரு இல்லையா? அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அம்மா அப்போ எங்க டீச்சர் வந்து எங்கள எல்லாம் தடுத்தாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, மேம் ஆக்சுவலா அவங்க வந்து ஆ என்ன அவங்களுடைய மனநிலை சரியில்ல. அதுக்காக தான் எங்க ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. அத எப்படி புரிஞ்சுட்டு அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஆ கேர் பண்ணணும், இல்ல இந்த கண்டிஷன்ல இருக்கவங்க இப்படி இருக்காங்க. அவங்கள வந்து என்ன மாதிரியான இது பண்ணணும்னு அவங்கள கேர் பண்றது தான் நம்மளுடைய டியூட்டி. அவங்கலாம் இல்ல. அவங்கலாம் இருந்திருந்தாங்கன்னா, இந்த மாரி அ நடந்திருக்க மாட்டாங்க. அத புரிஞ்சுக்காம நம்மளும் அவங்க நிலைக்கு தாழ்ந்து போயிட்டோம் அப்டின்னா, அவங்களுக்கும் நமக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? சோ அதனால நீங்க இங்க எல்லாருமே நீங்க இது பண்ணும்போது, உங்களுடைய அந்த பார்வை வந்து வேற மாதிரி இருக்கணும். நீங்க தான் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்டின்னுட்டு. சோ நான் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும். நான் சரி குணமானவங்க அப்டின்றது கூட இது இல்லாம நான் இருந்ததுனால, கொஞ்சம் அசர்ட்டிவா இருந்ததுனா இதா இருந்திருக்கும். அதனால நீங்க வந்து இப்படியெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்டின்னு சொல்லி, நம்மள வந்து அவங்க வந்து அந்த இடத்துல இது பண்ணாங்க. சோ இங்க நம்ம எதுக்காக அத பார்க்குறோம் அப்டின்னா, ஒரு செயல் ஒருத்தவங்க பண்றாங்க அப்டின்னா, அது வந்து அவங்களுடைய அந்த 3 குணங்கள்ல அவங்க ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதுனால, இப்படி அவங்க பிஹேவ் பண்றாங்கன்றத புரிஞ்சுக்கணும். ஈவன் நம்ம ஒரு செயல் பண்ணாலுமே கூட, சோ இது வந்து நான் பண்றேன்றத விட, என்னுடைய அந்த பூர்வ பலன் காரணமாக இந்த இயற்கையோட பிரகிருதி இதோட தர்மம் இது. அதனால நம்ம வந்து இந்த மாரி பிஹேவ் பண்றோம்ன்றத புரிஞ்சுக்கலாம். சோ பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். சோ அதனால என்ன ஒரு செயல் நடந்தாலும் அதோட அதோட அந்த உண்மைத்துவத்தை புரிஞ்சுக்கிறது. ஏன் இப்படி நடக்குது? நமக்கு ஏன் இது நடக்குது? அப்படின்னா, நம்ம அந்த 3 குணத்துல மாட்டின்னு இருக்கோம். ஏன் மாட்டின்னு இருக்கோம்? ஆசைப்பட்டோம். நானும் அவர மாரியே எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு. ஒரு உலகத்த நமக்காக பண்ணி குடுத்திருக்கார். இதுல இருந்து வெளில வான்னு சொல்லி தான் நமக்கு வந்து பக்தர்கள் சங்கத்தையும், ஆச்சாரிய சங்கத்தையும் குடுத்திருக்காருன்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த நமக்கு ஞானம் என்ன கிடைக்குது அப்படின்னா, எஸ் பிரபு 5 மினிட்ஸ். டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க இல்லையா? 5 மினிட்ஸ். சோ அந்த உடல் வந்து இந்த முக்குணங்களால நமக்கு கொடுக்கப்பட்டது. அந்த செயல் நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து என்ன என்னுடைய சுபாவம் இருக்கோ அதுக்கு ஏற்றார் போல என்னோட செயல். இப்ப சத்துவகுணம் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? காலையில மங்களார்த்தி அட்டெண்ட் பண்ணுவோம். எல்லாரையும் வந்து சரிசமமா பார்க்க ஆரம்பிப்போம். யாரையும் உயர்வு தாழ்வுன்றது இருக்காது. என்ன விஷயம் பிரபு சொன்னார் இல்லையா? இதுவும் கடந்து போகும். அந்த மாதிரியான நிலையில இருக்கும். சோ என்னுடைய செயலை, என்னுடைய பிஹேவியர, என்னுடைய கேரக்டர எது நிர்மாணம் பண்ணுது அப்படின்னா எனக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த குணம். இல்லையா? நம்மளுடைய இலக்கு என்னவாக இருக்கணும் அப்படின்னா, அ இந்த 3 குணங்களால அது உறுதி செய்யப்படுது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். சோ ஆத்மா இவைகளிலிருந்து தனித்து நிற்பவன் பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்னு எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவன் வந்து விடுதலை அடைகின்றான் பார்க்கலாம். சோ உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெறும்போது இதுல இருந்து இந்த மாதிரி 3 குணங்கள் வேண்டாம் நமக்கு. இதை விட உயர்ந்த குணமான சத்துவ குணம், சுத்த சத்துவ குணம் வேணும். அப்ப இந்த பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் அதுல இருந்தெல்லாம் நம்ம அதுல இருந்து வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபடலாம். அதுல இருந்து விடுபடலாம்னு சொல்லல. அதன் மூலமாக வரக்கூடிய துன்பங்களிலிருந்து நாம விடுதலை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அப்படி இருக்கும்போது இந்த வாழ்விலேயே நம்ம வந்து அமிர்தத்தை சுவைக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அர்ஜுனன் கேக்குறாரு, அந்த 3 குணங்களை கடந்து போனவங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்? அவங்க எப்படி நடந்து கொள்வார்கள்? இயற்கை குணங்களிலிருந்து அவன் எவ்வாறு உயர்வு பெறுவது? அத பத்தி எல்லாம் கேக்குறாங்க. சோ அந்த அதுக்கு வந்து இங்க பகவான் சொல்றார். என்ன சொல்றார்? அவங்க எப்படி இருப்பாங்க? பிரகாசமாக இருப்பாங்க. பற்றுதல், மயக்கம் இதுல இருந்தெல்லாம் வந்து ஆஹ் அவை தோன்றி இருக்கும்போது அதை வெறுக்காதவர்களாகவும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றுக்காக ஏக்கமடையாதவர்களாகவும், ரஜகுணத்துல இருக்கவங்க மாதிரி இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் இந்த 3 குணங்களுக்கு மத்தியில நம்ம ஸ்திரமா பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சஸ் தான் இல்லையா? இந்த 1 hour இப்ப எத்தனை பேர் நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு 25 பேர் வந்திருந்தாங்களா? 26 பேர் என்னமோ இருந்தாங்க. இப்ப 18 பேர். இந்த 1 hour நம்ம வந்து சேர்ந்து இருக்கிறதுக்காகவே நம்ம எவ்வளவு இது போராட வேண்டியதா இருக்கு இல்லையா? சோ அதே வந்து ஒரு பெரிய தவமா தான் இருக்கு. சோ அதனால இங்க வந்து நம்ம என்ன பார்க்கணும்? இந்த குணங்களோட விளைவுகளுக்கு மத்தியில ஒருத்தவங்க ஸ்திரமா இருக்கிறதே பெரிய விஷயம். சஞ்சலமின்றி நடுநிலையில் இதெல்லாம் யாரோட குணம் பார்க்கிறோம்?
சுத்த சத்துவ குணத்துல இருக்கவங்களுடைய குணங்கள். அவங்க எப்படி இருக்காங்க? இந்த விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாகவும் சஞ்சலமின்றியும் நடுநிலையில் இருக்கிறாங்க. அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவங்க, அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவங்க. குணங்கள் தான் செயல்படுகின்றது அப்படின்ற அந்த புரிதல் அவங்க கிட்ட இருக்கு. சோ தன்னில் நிலை பெற்று என்ன நடந்தாலும் என்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன் இப்ப நான் அனுபவிக்கிறது. அப்போ அது அது வந்து எனக்கு எல்லாமே இவ்வளவு கஷ்டமா இருக்கு. பிறப்புன்னு வந்துட்டா நம்ம இறப்பை நோக்கி போய் கொண்டுதான் இருக்கும். அதனால என்ன எனக்கு சப்போஸ் ஒரு டிசீஸ் வந்துச்சு, இத்தனை நாளுக்குள்ள நம்ம போறோம்னா அது நமக்கு தெரிஞ்சிருக்கு. இதாலதான் நான் சாக போறேன்றது தெரியும். ஒரு சில சமயத்துல நமக்கு அது கூட தெரியாது. சோ அதுக்குள்ள எனக்கு கிடைச்ச அந்த கொஞ்ச டைம்குள்ள நான் என்ன பண்ணி மீண்டும் இந்த உலகத்துக்கு வரவே கூடாது அப்படின்றதுக்கு உண்டான பயிற்சி நம்ம பண்ண வேண்டும். சோ இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவன், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக கருதுபவன், பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவன், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் அனைத்திலையும் வந்து சமநிலையில இருப்பாங்க. நண்பனையும் எதிரையும் சமமாக நடத்துவார்கள். எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவர்களாக இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் இந்த இயற்கை குணங்களை எல்லாம் கடந்தவர்களாக கருதப்படுறாங்க. சோ அவங்க வந்து இந்த தூய பக்தர்கள் அப்படின்றத பார்க்கலாம். சோ எனது பூரணமான பக்தி தொண்டு எந்த சூழ்நிலையிலையும் தவறாமல் எனது பூரணமான பக்தி தொண்டில் நம்ம பாக்குறோம். நவவித பக்தி தொண்டு, ஸ்ரவணம், இப்ப நம்ம வந்திருக்கோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், மாதாஜிஸ் பாட்டு பாடுறாங்க, பிரபுஜிஸ் பாட்டு பாடுறாங்க. ஸ்மரணம், அந்த அந்த ஒன்னால நம்ம வந்து பகவானை நினைச்சுட்டு இருக்கணும். ஸ்மரணம், பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுல நம்ம எப்பவுமே நிலையாக இருக்காங்களே, அவங்க வந்து இந்த ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வருகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்கார். அவருடைய கடைசி நொடியில கூட அவர் என்ன சொல்றார்? பக்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்றார். நீங்க டைம் கிடைச்சதுன்னா யூடியூப்ல அந்த இதை எடுத்து பார்க்கலாம். ஒரு ஆச்சாரியர் தன்னுடைய மூச்சோட கடைசி இதுல கூட அவரோட கண்ணுல இருந்து தண்ணி வரத பார்க்கலாம். அவ்வளவு கருணையோட நமக்காக இருக்கார். மங்களார்த்தி விடக்கூடாது, நீங்க பக்தி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீங்க அதை முடிஞ்சா பாருங்க. சோ எப்பவுமே அப்ப கூட அவர் வந்து பகவானோட ஸ்மரணத்துல எப்படி இவங்களை வந்து இந்த அறியாமையில இருந்து கொண்டு போறதுன்றதுல வந்து ஸ்ரத்தையா இருக்கார். சோ எந்த சூழ்நிலையும் நம்ம தவறாமல் அதை செய்யணும். மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமான அருவ பிரம்மங்களோட ஆதாரம் இந்த பிரகாசம். ஏன்னா இதுக்கு முந்தினதுல சொல்றாரு இல்லையா, அந்த 3 குணங்களை கடந்து வந்துட்டாங்கன்னா அவன் பிரம்மன் நிலைக்கு வந்துடுறான் அப்படின்னு. அப்ப அந்த பிரம்மன்றது எது அப்படின்னாக்கா பகவானுடைய அந்த தேஜஸ், அவருடைய உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த அந்த ஒளிதான் வந்து பிரம்மன் அப்படின்னு பாக்குறோம். சோ அதோட ஆதாரமும் வந்து பகவானே அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இதோட நம்மளுடைய 14வது அத்தியாயம் முடிவடைகின்றது. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல நம்ம பார்த்தது குணத்ரய விபாக யோகம், முக்குணங்கள். அதுல வந்து சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அந்த குணத்தோட சுபாவம் எப்படி இருக்கும், அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும், அவங்க எதை அடைகின்றார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய குணம் வந்து சுத்த சத்துவகுணம். விஷ்ணு தலத்துல அவங்க நிலை பெற்றிருக்கின்றார்கள். அவங்க வந்து எதுக்கும் லேமெண்ட் ஆகாம அந்த சமநிலையா போறது, அவங்களுடைய அறிகுறிகள் என்ன, அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, அவங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணன். வாஞ்சகல்பதருப்யஷ கிருபா சிந்துபேவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஆனந்த கோடி வைஷ்ணவருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீ ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நித்தாய் கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி.